நல்லா இருக்குல்ல? எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் தான். அப்படிங்கிற இப்போ செஞ்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அனைவருக்கும் இனிய வணக்கங்க. இன்றைக்கி வந்து மனைவி வந்து என்கிட்ட வந்து லாலிபாப், சிக்கன் லாலிபாப் செய்ய சொல்லி கேட்டாங்க. இப்போ அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். அதுக்கு வேண்டியதை வந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன். இப்போ செய்ய போகிறேன் நான். அதுக்கு என்ன தேவைன்றத பொருள்களை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சிக்கன் லாலிபாப், அது வந்து சிக்கன் பார்த்திங்கன்னா இந்த ரெக்கை பீஸ், இந்த ரெக்கை இருக்குது பார்த்திங்களா கோழிக்கு, இந்த ரெக்கையில் வந்து அதில் தான் இந்த லாலிபாப் எடுக்க முடியும். கடையில் போய் கேட்டாலே உங்களுக்கு வந்து இதை வந்து கொடுத்துருவாங்க ரெடி பண்ணி. ரெக்கை பீஸ் மட்டும், ஏன்னா வந்து எல்லாத்தையும் சேர்த்து வெட்டி கொடுக்கும்போது கொடுக்க முடியாது. இது தனியாக வந்து ஒவ்வொரு கோழியிலேருந்து எடுத்து தான் கொடுக்க முடியாது. இப்போ நம்ம வாங்கியிருக்கிற ஒரு 10-15 பீஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது தனியாக வந்து அவங்க வந்து ரெடி பண்ணி இப்போ நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ சிக்கனு அது கூட வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கிறதுக்கு வந்து மைதா, கார்னு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எக்கு, பெப்பரு, சோயா சாஸ், வினிகரு, ரெட் சில்லி சாஸு, இது வந்து டொமேட்டோ சாஸு, இது வந்து சில்லி ஸ்வீட் சில்லி சாஸ். இதுதான் இதுக்கு வேண்டிய பொருளுங்கள். இதை வச்சு தான் இப்போ வந்து நம்ம லாலிபாப் செய்ய போகிறோம். நான் என்ன பண்ணுறேன்னு நீங்கள் பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதான் மைதா போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர். இது எந்த அளவுக்கு காணும் மைதாவும் என்ன ரேஷியோ? அது என்ன நம்ம வந்து எடுக்கிறோமோ சிக்கன், இப்போ நமக்கு வந்து இந்த 700 கிராம்ஸ் இருக்குது. இந்த 700 கிராம்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூனுன்னா ஒரு 2 டீஸ்பூனை வந்து எடுத்துக்கிட்டால் போதும். நமக்கு ஸ்லைட்டாக வந்து பெப்பர் சேர்க்குறேன் நான். ஒருத்தர் மெத்தடில் செய்வாங்க, பட் நமக்கு வந்து கொஞ்சம் வந்து ஸ்பைஸியாக இருக்கணும் அப்படின்ட்டுக்காண்டி இதில் வந்து பொரிக்கும் போது பெப்பர் சேர்த்துக்கிட்டேன். ப்ளஸ் வந்து எக்கு என்னது ஒயிட் இல்லை, மொத்தமாக அப்படியே போட்டுடலாம். மொத்தமாக போட்டுடலாம். ஆமாம். ஒரு முக்கியமான பொருள் இதில் வந்து உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். அது என்னன்றது வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஒன்றும் இல்லை, சால்ட்டு. சமையலுக்கு ரொம்ப முக்கியமான ஐட்டம். அந்த சால்ட்டை வந்து நம்ம வந்து காட்ட மறந்துட்டேன் நான். தேவையான அளவுக்கு உப்பு. ஆமாம், தேவையான அளவுக்கு உப்பு. தேவையான அளவு உப்பு இதுக்கு. கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி பதம் இது? இது வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக டைல்யூட் பண்ணி அப்படி வந்து அது எப்படின்னு சொல்கிறதுன்னா பஜ்ஜி மாவு மாதிரியா? அந்த மாதிரி பதம். பஜ்ஜி மாவு இருக்குல்ல, அந்த மாதிரி பதத்தில் அதை வச்சுக்கிட்டு அதில் வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம டிப் பண்ணி அதை வந்து ஆயிலில் போடணும். ரொம்ப திக்காக போட்டிங்கன்னா நம்ம செய்யும்போது அந்த கிரேவிலாம் போட்டு சாஸெல்லாம் போட்டு ரெடி பண்ணி அதை வந்து பொரிச்சதை வந்து சிக்கனை போடும்போது டேஸ்ட்டு வேற மாதிரி ஆயிரும் ரொம்ப கோட்டிங் பண்ணால். இது மைல்டாக தான் இருக்கணும். பார்த்துக்கோங்க, இதுதான் பக்குவம். அதுக்கு இதை எடுத்து போடுறேன் நான். இப்படி திரும்ப ஒரு நிமிஷம். இதுமே இதை நைட்டி மாரி இதுதா, இது வந்து
ஏப்ரல் சாரி ஏப்ரல் இல்லை ஏப்ரல் இது பேர் ஏப்ரல். இது பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? இது வந்து தெரியாதா? எவ்வளோ விஷயம் இந்த உலகத்தில் பார்க்குறோம் நம்ம. எதுன்னா பார்த்து தெரிஞ்சிக்க முடியாது நம்ம. ரைட்டு, டெக்னாலஜி ஃபோனில் நம்ம எதோ தேடும்போது ஏதாவது ஒன்று இதை எவனோ ஒருத்தர் சொல்லுவான், இதுக்கு பேருன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது தான். நம்ம என்ன ஹோட்டலில் போய் செஃப்பாக வேலை பார்க்குறோம். நம்ம எல்லாம் நம்ம இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம அனுபவத்தை எல்லாமே செய்கிறது. இப்போ யார் இது எடுத்து கொடுத்தான்னு போட்டுருக்கீங்க? யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு மாட்டிக்கிட்டு இருக்கீங்க? இது வந்து உண்மையாக சொன்னால் வந்து இது என் மகள் வந்து இது வாங்கணும் சொல்லி அவளே ஆன்லைனில் புக் பண்ணி இது வர வச்சது. நமக்கே தெரியாது. அது வந்த பிறகு தான் ஏப்ரல் வந்திருக்கு, வாங்க காசை கட்டி அப்படின்னு சொல்லி வாங்கினது. அப்படி தான் வாங்கணும் அது. சரி, ரைட்டு, ஓகே. சரி, இப்போ வந்து நம்ம வந்து இதில் போட்டாச்சு. நம்ம ரெடி பண்ண அந்த மசாலா அந்த மிக்சிங்கில் போட்டாச்சு. இது இப்போ சிக்கனை பொரிக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள். இப்போ சிக்கன் லாலிபாப் எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து அதுக்கு வேண்டிய அந்த கிரேவி ரெடி பண்ணிவிட்டு அந்த கிரேவியில் வந்து இப்போ வந்து இந்த லாலிபாப் பீஸை போடணும். அதை வந்து உங்களுக்கு செய்யும்போது இப்போ காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அடுப்பில் வந்து சட்டி வச்சாச்சு. இப்போது நம்ம அதுக்கு உண்டான ஒரு கிரேவி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். பூண்டு போடுறோம். ஆமாம், நல்லா சாப் பண்ணது, பொடிசாக நறுக்கி வச்ச பூண்டு. வெங்காயம் போடுறோம். டொமேட்டோ சாஸ், ketchup, red chili sauce, light vinegar, soya sauce, salt, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஸ்வீட் சில்லி சாஸ், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் வாட்டர், கார்ன்ஃப்ளவர். அது வந்து கொஞ்சம் வாட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அப்படி லிக்யூடாக ஊற்றுங்க. கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், இப்போ சிக்கன் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். செய்யும் போதே வாசனை வந்து சும்மா கமகமன்னு இருக்கு. என்ன இப்படி வாசனை கண்டிப்பாக வரணும். அது
அந்த வாசனை அதுக்குன்னு உண்டான ஒரு வாசனை இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம என்னெல்லாம் பொருள் சேர்த்துருக்கோமோ அதுக்கு உண்டான ஒரு ஃப்ளேவர் வந்து ஒரு ஸ்மெல் ஒன்று அடிக்கும். அந்த மாதிரி இருக்கணும். இருந்தால் தான் அதை சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட் வரும். யூஸ்ஃபுல்லாக நம்ம செய்கிற மாதிரி வீட்டில் வந்து சிக்கனு, சில்லி சிக்கனு அந்த மாதிரிலாம் ஒன்று செய்வோம். அது வேறு மாதிரி இருக்கும். பட் இந்த மெத்தடு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டு தான். அது லாலிபாப் அப்படின்னா அதுக்கு உண்டான மெத்தட் இது. இதை செஞ்சு பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு இது. லாலிபாப் ரெடி பண்ணிட்டேன். இப்போ என் ஒய்ஃபுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறேன். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து அவங்க சொல்ல போகிறாங்க. அதை நான் கேட்க போகிறேன் என் காதால். என்ன நீங்களே இதே மாதிரி வந்து நான் செஞ்சது எப்படியோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை வந்து நீங்கள் பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் நீங்கள் பாருங்கள். அதை வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு விஷயம் சொல்லணுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. இப்போ என் ஒய்ஃபுக்கு நான் கொண்டு போய் கொடுக்குறேன். அவங்க வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லிட்டோம். என் மனைவி கேட்டபடி நான் லாலிபாப்பை செஞ்சுட்டேன். அவங்களுக்கு நான் கொடுக்குறேன். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். அவங்க சொன்ன பிறகு தான் மனசுக்கு நமக்கு திருப்தியாக இருக்கும். ஐயோ, கேட்ட உடனே செஞ்சு கொடுத்துட்டீங்க தான். தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. அப்பா சூப்பராக இருக்குது தான் பார்க்கறதுக்கு. டேனி சாப்பிடு. செம்மையாக இருக்கு டேனி. நான் சொல்லிவிட்டு எங்கள் அத்தாண்ட செஞ்சு தாங்கன்னு சொல்லிட்டு நான் போய் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ தான் வந்தேன். நான் இது சாப்பிட்டதே இல்லை. இப்போ தான் முதல் தடவை சாப்பிடுதேன். ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் சாப்பிட்டதில்ல. செம்ம சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மாதிரி ஜூஸியாக இந்த இந்த வெள்ளைப்பூடு, கார்லிக்கு, அப்புறம் வந்து இந்த இந்த இருக்குப்பாரு ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள், அதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குது. ஏத்தான் நீங்கள் செஃப்பு தான்? அப்படியா? ஆமாம் தான். ஓகே, அதுக்கு தான் உங்களுக்கு என்னது ஏப்ரன் கொடுத்தேன். ஆமாம், நீ தான் கொடுத்தல இது? ஆமாம், அப்பா போட்டுக்கல சொல்லு சொன்னேன். ஆனால் வாங்கினது யாரு? உன் மக? ஆமாம், பாப்பா. பாப்பா தான் அது வந்து ஆர்டர் போட்டு வாங்கிச்சு வாங்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. இல்லை, நீ சாப்பிடு. ஏங்க நான் சாப்பிட்டேன்ல, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கீங்க ரொம்ப நேரம். செம்ம சூப்பரு. ஆமாம், இவர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு அப்பா பாரு. சூப்பராக அழகாக பண்ணி ப்ரெசன்டேஷனை பாரு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சீக்கிரமாக ஒரு கடை போடுற வேண்டியதுதான். ஆமாம், சாப்பிடு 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 சாப்பிடு. நீ கேட்டது உனக்கு மனசுக்கு திருப்தியா செஞ்சு கொடுத்துட்டானா? சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டீங்க தான். ஓகே, செம்மையாக செஞ்சு கொடுத்துட்டீங்க தான். அதுக்கு நான் அப்பப்போ உயிர் எடுக்காத. எடுப்போம்ல அத்தானா பொக்கா. அங்கே பாருங்க, உங்கள் பூ வேற ரெடியாக பார்த்துட்டே இருக்க பாருங்க. பூமா வேணுமா? பிள்ளைக்கு வேணுமா? இதுவுமே வந்து நான் செய்கிறது தான் ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த லாலிபாப் செஞ்சது கிடையாது. லாலிபாப் வந்து இந்த மெத்தடில் வந்து செஞ்சது கிடையாது. லாலிபாப் 65 செஞ்சுருக்கேன். ஏன்னா பட் வந்து இந்த மாதிரி லாலிபாப் வந்து நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது வந்து செஞ்சுருக்கேன். ஆமாம், எல்லாமே வந்து ஒரு மனசில் வந்து ஒரு தைரியம் தான். என்ன தான் நடக்குது பார்ப்போமே அப்படின்னு தான் செஞ்சது. செமையாக இருக்கும். நம்ம வந்து நேராக நம்ம வீடியோக்காண்டி இது செஞ்சது தான். செய்யணும்னு செஞ்சது சூப்பராக இருக்கும். எப்படி நம்ம ட்ரையல்லாம் பார்க்கல. அதை டேரக்டாக நான் கேட்டேன், எங்கள் அத்தான் செஞ்சு கொடுத்துட்டாங்க. எல்லாம் நமக்கு சில விஷயங்கள்லாம் வந்து அங்கங்கே தெரிஞ்சுக்கிட்டது பார்த்தது உண்மையை சொல்லியிருந்தோம்ல. நமக்கு ஒரு மைண்டில் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து இது வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம ஒரு மெத்தடு தான் இது. நமக்குன்னு ஒரு மெத்தடு ஏன்னா அதை நான் வந்து ஃபாலோ பண்ணி செஞ்சுருக்கோம். சூப்பர். நிறையா இருக்குது லாலிபாப்பில் வந்து வெரைட்டி. நம்ம செஞ்சுருக்கு இந்த வெரைட்டி வந்து நம்ம மெத்தடு. எல்லோரும் இதை மாதிரி நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது தான். தேங்க்யூ தேங்க்யூ அத்தான். சரி சரி சரி. அங்கே பாருங்க, உங்கள் பிள்ளை சின்ன பிள்ளைய பாருங்க, ரெடியாக இருக்குது. ஓகே, பாருங்கள் எங்கள் சேனலில் வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. செம்மையாக இருக்கு. இங்கே இருங்க, இவர் பாருங்க. பூமா செல்லத்துக்கு வேணுமா? கொஞ்சம் பிச்சு போடுங்க பிள்ளைக்கு பிச்சு போடுங்க. பிள்ளை கொஞ்சம் பீங்க தான் என் கைக்கு வலு.